character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is okay. Great future means it's okay. Quality education is okay. Knowledge for ever, last forever. It's for friends to see before sure. Lovely teachers and for wisdom. What's the culture we do tata? I love my school, it's okay. Best of the best is it's okay. Great future means it's okay. It's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7. Good afternoon, students. Yesterday we have seen this quantum atomic model and de Broglie wave concept, duality of wave nature and all the things. In this class we are going to Davison and the Germer experiments. The Davison and Germer experiment. The wave nature of electron was experimentally confirmed by Davison and Germer. Okay, so idla Davison and Germer enna pandranga experimentally wave nature of electron vandu confirm pandranga. Okayla confirm panni they allowed the accelerator eppadi confirm pandranga they allowed the accelerated beam of electrons to fall on a nickel crystal and recorded the diffraction pattern. So avanga enna pandranga or nickel crystal eduthittu adile enna pattern for see they allowed the accelerator beam of electrons. So beam of electrons vandu pass pandranga accelerate panni urranga seringla apdi pandranga and what happens the diffractions varudhu illaya adhaiyum romba record panni vekkranga and the diffractions record pandranga the resultant diffraction pattern is similar to X-ray diffraction pattern and the resultant or idhukku result varudhu illaya adha record pannanga illaya adhu edoda similar ah irukum X-ray diffraction oda similar ah irukum okay ingala resultant diffraction um idhuvum similar ah irukku appdindranga. So the finding of wave nature of electron leads to the development of various experimental techniques such as electron microscope. So indha maari sila techniques ah vandu electron microscopes ku romba various experiment ku develop pannadhukku useful ah irukku appdindranga. So electron microscopes na low energy electron diffraction etc. So lower energy la irukra electron diffraction ku find pannadhukku idu easy ah irukku yaar Davison and Germer experiments okayla. Next pathinga Heisenberg's uncertainty principle. So Heisenberg's uncertainty principle na sila chinna chinna correction varudhu illaya andha correction nadakkum adu eppadi vandu namba indha id explain pandranga endradha namba paakkom. The dual nature of matter imposes a limitation on the simultaneous position of so simultaneous determination and determination of position and momentum of a microscopic particle adhaadu ivar enna solranga na Heisenberg or electron vandu namukku revolve aavudhu for example you taking the nucleus or electron vandu revolve aavudhu abindrappa the electron udaya movement okayla mass namukku oru alavukku theriyum and movement pathina endha edathula indha electron sutitte irukku endha edathula revolve aayittu irukku appdin sollano adu mattum illama adudaiya position endha edathula adha and position da endha edam abindrathu and velocity evlo speed la momentum in the sense mass into velocity da position na indha electron endha position la irukku endha edathula irukku
and momentum in the sense mass into velocity. Evlo velocity, that is evlo speed la the electron sutitte irukku appdin oru microscopic particle la or atom. Okay va, adha namm determine panna mudiyumana kashtam. It is simultaneous ah rendu panna mudiyadunu namm Heisenberg solranga. Adha avaru enna solraru, Heisenberg arrived at this uncertainty. Okay, principle which states that it is impossible to accurately determine. Okay, va, idu vandu accurate ah determine panna mudiyadu, impossible abindraar. Edha determine panna mudiyadha? Both the position and the momentum of a microscope particle simultaneously. Panna mudiyum. For example, ஒரு எலக்ட்ரானுடைய பொசிஷன் ஃபைன் பண்ணலாம் அக்யூரேட்டாக, ஆனால் அதோடைய வெலாசிட்டியை ஃபைன் பண்ண முடியாது. அதே மாதிரி வெலாசிட்டியை ஃபைன் பண்ணலாம் பட் பொசிஷனை ஃபைன் பண்ண சைமென்டேனியஸாக ரெண்டுத்தையும் ஃபைன் அவுட் பண்ண முடியும்னா முடியாது. அதுதான் வந்து ஹெய்சன்பர்க் அன்சர்டனிட்டி பிரின்சிபல். ஸோ கண்டிப்பாக இட் இஸ் இம்பாசிபிள், அக்யூரேட்டாக பண்ண முடியாது. அதட் இஸ் எப்போ சைமல்டேனியஸாக இருக்கிறப்ப ரெண்டுத்தையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறது ஹெய்சன்பர்க் அன்சர்டனிட்டி பிரின்சிபல். ஸோ இது வந்து முடியாதுன்னா இந்த அளவுக்கு கரெக்டாக முடியாது, அக்யூரேட்டாக முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. த ப்ராடக்ட் ஆஃப் அன்சர்டனிட்டி எரர், அன்சர்டனிட்டினா எரர், ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா, இந்த மெஷர்மெண்ட் இஸ் எக்ஸ்பிரஸ். அவர் இது ஒரு எக்ஸ்பிரஷனாக எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா எக்ஸ் இன்டூ டெல்டா பி கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு ஹெச் பை ஃபோர் பைன்னு சொல்கிறார். ஓகேங்களா, அந்த அன்சர்டனிட்டினா எரர், அந்த எரர் இவர் எப்படி கொடுக்குறாரு, டெல்டா எக்ஸ். டெல்டா எக்ஸ்னா அந்த எரர் இன் என்ன, பொசிஷன், எரர் இன் பொசிஷன். ஓகே, டெல்டா எக்ஸ் இஸ் எரர் இன் பொசிஷன் அண்ட் இயர் த டெல்டா எக்ஸ் இஸ் மொமெண்டம். ஓகே, இப்போ இது வந்து என்னது, பீன்றது மொமெண்டம். மொமெண்டம் இந்த அகெயின் வாட், மாஸ் இன் டு வெலாசிட்டி. இந்த ஒரு ஈக்வேஷனை கொடுக்குறார், அதை சொல்கிறாங்க பாருங்கள். வேர் டெல்டா எக்ஸ் அண்ட் டெல்டா டெல்டா பி ஆர் அன்சர்டனிட்டிஸ் இன் டிட்டர்மைனிங் த பொசிஷன் அண்ட் மொமெண்டம், டெல்டா பி இஸ் மொமெண்டம் ரெஸ்பெக்டிவ்லி. அது என்னென்னு சொல்லிடுறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா, த அன்சர்டனிட்டி பிரின்சிபல் ஹேஸ் நெக்லிஜிபிள் எஃபெக்ட் ஃபார் மேக்ரோஸ்கோபிக் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ ஒரு எலக்ட்ரானுக்கு நம்ம இது இந்த பொசிஷனே இவ்வளோ எரர் இருக்குது, மேக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஓகேங்களா, அண்ட் இட் பிகம்ஸ் சிக்னிஃபிகண்ட் ஒன்லி ஃபார் மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல். மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல் ஃபைண்ட் அவுட் பண்ண மட்டும்தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சச் அஸ் எலக்ட்ரான்ஸ் அப்படின்றாங்க. லெட் அஸ் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் பை கேல்குலேட்டிங் த அன்சர்டனிட்டி இன் த வெலாசிட்டி ஆஃப் தி எலக்ட்ரான் இன் ஹைட்ரஜன் ஆட்டம். அவர் என்ன பண்ணுறாரு, வெலாசிட்டி ஆஃப் எலக்ட்ரான் இன் ஹைட்ரஜன் ஆட்டத்தை எடுத்துகிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மூலமா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஸோ தி வெலாசிட்டி ஆஃப் ஹைட்ரஜன் ஆட்டம், போர் ரேடியஸ் வந்து ஃபஸ்ட் ஆர்பிட் செகண்ட் ஆர்பிட் இருக்கு இல்லையா, அதோடய வேல்யூ வந்து 0.529 ஆங்ஸ்ட்ராங் டிகிரி. இந்த ஆங்ஸ்ட்ராங் இதுக்கு வந்து ஒரு யூனிட் இல்லையா, ஆங்ஸ்ட்ராங்குடைய யூனிட் வேல்யூ பார்த்திங்கன்னா 10⁻¹⁰ எழுதலாம். அந்த ஆங்ஸ்ட்ராங் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணனா 10⁻¹⁰ கன்வெர்ட் பண்ணலாம். அசியூமிங் தட் த பொசிஷன் ஆஃப் த எலக்ட்ரான் இன் திஸ் ஆர்பிட் இஸ் டிட்டர்மைன்ட் வித் த அக்யூரசி ஆஃப் 0.5% ஆஃப் த ரேடியஸ். ஓகேங்களா, அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஹைட்ரஜன் ஆட்டத்தை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறார், அதுடைய வெலாசிட்டி டிட்டர்மைன் பண்ண போகிறாங்க எக்ஸாம்பிள். ஓகேங்களா, இதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதுக்கு 0.5 அக்யூரசி ஆஃப் 0.5%னா 100க்கு 0.5% மட்டும்தான் வந்து அக்யூரேட்டாக இருக்குது, மீதிலாம் வந்து அன்சர்டனாக இருக்குது, எரராக இருக்குது. அப்படி வச்சு ஒருடைய எக்ஸ்பிரிமெண்ட் வந்து ப்ரூவ் பண்ணுறாரு. அதுதான் அன்சர்டனிட்டி இன் பொசிஷன் ஈக்குவல் டு டெல்டா எக்ஸ். ஓகேவா, நமக்கு ஏற்கனவே தெரியும் டெல்டா எக்ஸ் டாட் டெல்டா பி, அந்த டெல்டா எக்ஸ் வேல்யூ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறார், அதுக்கு எவ்வளோ அன்சர்டனிட்டி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அந்த டெல்டா எக்ஸ் வேல்யூக்கு பான் எவ்வளோ சொன்னோம், 100%க்கு நம்மளுக்கு 0.529 ஆங்ஸ்ட்ராங் டிகிரின்னு சொல்லியிருக்காங்க, அதாவது ஃபஸ்ட் ஆர்பிட். ஓகேங்களா, ஸோ 100க்கு இவ்வளோ ஆங்ஸ்ட்ராங் டிகிரி இருக்குன்னா 0.5% அக்யூரசி தான் இருக்குன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த டெரிவேஷன். சரிங்களா, அப்போ இரண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன வருது, டெல்டா எக்ஸுடைய வேல்யூ
2.645 × 10⁻¹⁰ meter. So delta x என்றது uncertainty position value நம்மளுக்கு கிடைச்சிச்சு. So இதை வச்சுக்கிட்டாங்க சரியா. From the Heisenberg uncertainty இதுல இருந்து அகைன் பிரின்சிபல் நம்ம ஃபார்முலா என்ன தெரியும், டெல்டா ஒரு டெரிவேஷன் ஈக்குவேஷன் டெரைவ் பண்ணார் இல்லையா, அது என்ன ஈக்குவேஷன், டெல்டா எக்ஸ் டாட் டெல்டா பி கிரேட்டர் தான் ஈக்குவல் டு ஹெச் பை 4π. அதை இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், ஏன்னா டெல்டா எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதில் வந்து இந்த ஈக்குவேஷன்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த டெல்டா எக்ஸ் டாட் டெல்டா பி கிரேட்டர் தான் ஈக்குவல் டு ஹெச் பை, அந்த பிக்கு பதிலாக தான் நம்ம மாஸ் மாஸ் டெல்டா வின்னு கொடுத்தோம். தட் இஸ் மொமெண்டம் ஈக்குவல் டு மாஸ் இன்டு வெலாசிட்டி. இதில் மாஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும், மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் வந்து கான்ஸ்டன்ட் ஓகேங்களா, அதில் வேரியேஷன் இருக்காது, எரர் வராது. ஆனால் இந்த வெலாசிட்டி வந்து எரர் வரும், எந்த டிஸ்டன்ஸில் மூவ் ஆகுதுன்றது அது வந்து டிரைவ் ஆகும். ஸோ டெல்டா வி இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ டெல்டா வியை இப்படி வச்சுட்டு அகைன் டெல்டா வி கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு ஹெச் பை 4π இந்த டெல்டா எம் இல்லையா, இது இப்படி போச்சுன்னா கீழே வந்து கூட மல்டிப்ளை ஆகிடுது. ஸோ அதுதான் இந்த டெம் 4π·m·Δx. இப்போ நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம் ஓகேங்களா, இப்போ நமக்கு என்னென்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ டெல்டா வி கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு ஹெச் வந்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், இது கான்ஸ்டன்ட், இது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ நமக்கு தெரியும், 6.626 × 10⁻¹⁴ கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் ஓகேங்களா, மீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட். ஹியர் 4 × π உடைய வேல்யூ 3.14 × மாஸ் ஆஃப் எலக்ட்ரான், திஸ் இஸ் மாஸ் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ ஹெச் இஸ் எ பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், இஸ் வேல்யூ 6.626 × 10⁻¹⁴ கேஜி மீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட். ஹியர் 4π உடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 3.14. எம்ன்றது மாஸ் ஆஃப் எலக்ட்ரான், மாஸ் ஆஃப் எலக்ட்ரானுடைய கான்ஸ்டன்ட் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 9.11, தட் இஸ் 9.11 × 10⁻³⁰ கிலோகிராம் ஓகே. அண்ட் டெல்டா எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம ஏற்கனவே ஃபைண்ட் அவுட் பண்ண இல்லையா, அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். இதை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணனா நம்மளுக்கு வரக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2.189 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட். இதுதான் வந்து கண்டுபிடிக்கிற ஆன்சர், ஃபைனல் ஆன்சர் ஓகேங்களா. அதாவது டெல்டா எக்ஸ் கண்டுபிடிச்சோம், டெல்டா பி அதாவது வெலாசிட்டி எரர் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, தேர்ஃபோர் த அன்சர்டனிட்டி இன் த வெலாசிட்டி ஆஃப் எலக்ட்ரான், இது வந்து வெலாசிட்டி ஆஃப் எலக்ட்ரான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காரு, இஸ் கம்பேரபிள் வித் த வெலாசிட்டி ஆஃப் லைட். அவர் வெலாசிட்டி ஆஃப் லைட்டோட கம்பேர் பண்ணுறார், வெலாசிட்டி ஆஃப் லைட் என்ன நம்மளுக்கு கான்ஸ்டன்ட் வேல்யூ 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட் ஓகேங்களா. ஸோ இதோட கம்பேர் பண்ணும்போது வாட் ஹேப்பன்ஸ், எவ்வளோ டீவியேஷன் இருக்குது, இங்கே 2.1 தான் இருக்குது, இங்கே 3 இருக்குது, 10⁸ அண்ட் மீட்டர் பர் செகண்ட் இஸ் காமன், ஸோ லிமிட். ஸோ இப்போ இவ்வளோ டீவியேஷன் ஆகலாம், இவ்வளோ எரர் இருக்குது அப்படின்ற. ஸோ அட் திஸ் ஹை லெவல் ஆஃப் அன்சர்டனிட்டி இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஃபைண்ட் அவுட் த எக்ஸாக்ட் வெலாசிட்டி. ஸோ இந்த சின்ன மைக்ரோஸ்கோப் பார்ட்டிக்கிளுக்கு அவரால் இவ்வளோ டீவியேஷன்ஸ் வருது, இவ்வளோ அன்சர்டனிட்டி இருக்குது, அதனால தான் அந்த ஐசன்பர்க் அன்சர்டனிட்டி பிரின்சிபல்னே சொல்கிறோம் ஓகேங்களா. சைமல்டேனியஸாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. தென் குவாண்ட் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்கல் மாடல் ஆஃப் ஆட்டம் பை ஸ்க்ரோடிங்கர் ஈக்குவேஷன் ஓகே. குவாண்டம் மெக்கானிக்கல் மாடல் ஆஃப் ஆட்டம் பார்த்து நிறைய பேர் பண்ணாங்க, போர் பண்ணாங்க, டி ப்ராக்லி பண்ணாங்க, அடுத்து இந்த ஜெர்மர் என்ஐ எக்ஸ்பிரிமெண்ட் பார்த்தோம்னாவே, இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யார், ஸ்க்ரோடிங்கர் ஈக்குவேஷன். இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். த மோஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் தட் வி கம் அக்ராஸ் இன் அவர் டெய்லி லைஃப் கேன் பி வெல் டிஸ்கிரைப்ட் யூஸிங் கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் இன் த சென்ஸ் கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ், மெக்கானிக்ஸ்னானது ஃபிசிக்ஸ் ஹியர் ஓகே. ஸோ த மோஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ், மோஷன் மீன்ஸ் மூமெண்ட் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் தட் வி கம் அக்ராஸ் இன் யுவர் டெய்லி லைஃப், நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஆப்ஜெக்ட்ஸே பார்த்தீங்கன்னா யூஸிங் விச் ஃபிசிக்ஸ், தட் இஸ் கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் விச் இஸ் பேஸ்ட் ஆன் அகெயின் வாட், நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன், தட் இஸ் ஃபர்ஸ்ட் லா செகண்ட் லா, ஏதோ ஒரு ரியாக்ஷன் ஏதோ ஒரு ரியாக்ஷன்ஸ்க்காக.
Newton's law of motion. Okay, in classical mechanics, the physical state of the particle is defined by its position and momentum. So again, என்ன சொல்றாங்க, in the classical physics, that is classical mechanics, the physical state of the particle, and the state, physical state, அது எப்படி இருக்கு, அது பார்ட்டிக்கல் உடைய ஃபிசிக்கல் ஸ்டேட் வந்து எப்படி டிஃபைன் பண்ணணும், பயஸ் பொசிஷன் அண்ட் மொமெண்டம். பொசிஷன்னா அந்த பார்ட்டிக்கல் எங்கே இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு தெரியணும், அப்புறம் அதோடைய மாஸ் எவ்வளோ, வெலாசிட்டி எவ்வளோன்னு தெரியணும். தட் இஸ் பொசிஷன் அண்ட் மொமெண்டம். இஃப் யூ நோ போத் தீஸ் ப்ராப்பர்ட்டிஸ், போத் தீஸ்னால் அந்த பொசிஷனையும் மொமெண்ட்டும் நம்ம ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸும் தெரிஞ்சதுன்னா நம்ம டிஃபைன் பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ வி கேன் ப்ரெடிக்ட் த ஃப்யூச்சர் ஸ்டேட் ஆஃப் த சிஸ்டம் based on the force acting on it using classical mechanics. So idude position yum momentum nammalku therinjiduna future state la irukkira andha properties kuda nammalala find panna mudiyum. That is, can predict the future state of the system based on the force acting on it using classical mechanics appdin solranga. However, okay, ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பொசிஷன் மொமெண்டம் வந்து கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னா அதோட ஃபியூச்சர் ஸ்டேட்டை கூட நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஆனால் அக்கார்டிங் டு ஹெய்சன்பர்க்ஸ் அன்சர்டினிட்டி பிரின்சிபல், ஓகே, அக்கார்டிங் டு ஹெய்சன்பர்க்ஸ் அன்சர்டினிட்டி பிரின்சிபல், both these properties cannot be measured simultaneously. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் பார்த்தோம் இல்லையா, ஹெய்சன்பர்க் அன்சர்டி பிரின்சிபல்னாலே சைமல்டேனியஸ்லாம் ஒரு பொசிஷனையும் ஒரு எலக்ட்ரான் பார்ட்டிகல் அதாவது மூமெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா நம்மளால சைமல்டேனியஸாக மெஷர் பண்ண முடியாது. ஓகேவா, கரெக்டான வேல்யூ நம்மளுக்கு கிடைக்காது, அதாவது அப்சல்யூட் வேல்யூ கிடைக்காது. அதட் இஸ் அப்சல்யூட் அக்யூரசி ஃபார் எ மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல். மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்னா என்னது, எலக்ட்ரானை தான் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். தட் இஸ் சச் அஸ் அன் எலக்ட்ரான். ஸோ த கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் டஸ் நாட் கன்சிடர் த டூயல் நேச்சர் ஆஃப் த மேட்டர். ஸோ கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் வந்து டஸ் நாட் கன்சிடர் த டூயல், டூயல் நேச்சர்னா அது வேவ் நேச்சரையும் பார்ட்டிக்கல் நேச்சரையும் சொல்கிறது தான் வந்து டூயல் நேச்சர் ஆஃப் த மேட்டர், விச் இஸ் சிக்னிஃபிகண்ட் ஃபார் மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்ஸ். இந்த டியூயல் நேச்சர் தான் வந்து மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றாங்க. ஸோ ஆஸ் எ கான்சிக்வன்சஸ் இஸ் ஃபெயில்ஸ் டு எக்ஸ்பிளைன் த மோஷன் ஆஃப் மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்ஸ். ஓகேங்களா, ஸோ இந்தமாரி ரீசன்ஸ்னால இது ஃபெயில் ஆகிடுது. எதனால், எதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு, டு எக்ஸ்பிளைன் த மோஷன் ஆஃப் மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்ஸ். மோஷன் மீன்ஸ் மூமெண்ட் ஆஃப் த மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிகல்ஸ். ஓகே, ஸோ த ஹெய்சன்பர்க்ஸ் and the dual nature of microscopic particles, a new mechanics called quantum mechanics was developed. So idha develop pandradhukku namba classical physics vandu work agala abindrada or conclusion vandaru Erwin, that is Schrodinger. அப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் இல்லாமல் குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்ளை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் டெவலப் பண்ணுறாங்க. அதாவது குவாண்டம் ஃபிசிக்ஸாக நம்மளுக்கு குவாண்டம் மெக்கானிக்ஸ் சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் டூயல் நேச்சரில் சைமல்டேனியஸாக ஹெய்சன்பர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதனால் என்ன பண்ணது, வேறு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் என்னன்னு போனோம்னா குவாண்டம் ஃபிசிக்ஸு போகிறாங்க. குவாண்டம் ஃபிசிக்ஸில் நம்ம என்ன பண்ணலாம், Erwin Schrödinger expressed the wave nature of electron in terms of the differential equation. Okayla, so differential equation quantum nale nammalku differential equation da varum. So Erwin Schrödinger enna pandraru, inda wave nature ye namba vandu oru differential equation ah pannakudadu appdin think panni the electrons ah vandu differential equation ah kondu varanga. This equation determines the change of wave function. இந்த ஈக்குவேஷன் கொண்டு வராங்க இல்லையா, அந்த ஈக்குவேஷன் என்ன டிட்டர்மைன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஞ்ச் ஆஃப் வேவ் ஃபங்க்ஷன். வேவ் ஃபங்க்ஷன் மீன்ஸ் வேவ் எப்படி ஆகும், கீழே மேலே வரும், இல்லது இதெல்லாம் இப்படி வருது அப்படின்னா, இந்த வேவுடைய ஃபங்க்ஷன்ஸ் எப்படி வருது, எந்த எப்படி மூவ் ஆகுது அப்படின்றத அந்த ஈக்குவேஷன் வந்து சொல்லுது. ஸோ இன் ஸ்பேஸ் டிபெண்டிங் ஆன் த ஃபீல்ட் ஆஃப் ஃபோர்ஸ் இன் விச் தி எலக்ட்ரான் மூவ்ஸ். ஸோ எந்த ஃபீல்ட் ஆஃப் ஃபோர்ஸில் இந்த எலக்ட்ரான் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறது வந்து எர்வினுடைய குவாண்டம் ஃபிசிக்ஸ். ஓகேங்களா, அதுக்கு ஒரு ஈக்குவேஷன், டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் கொடுக்குறாரு, அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
So the change of wave function in a space depending on the field of force in which the electron moves. So the time independent Schrödinger equation cannot be expressed. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இண்டிபெண்ட். இந்த ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா டைமை வந்து டிபெண்ட் பண்ணி இல்லை. இந்த ஈக்குவேஷன் அவர் கொடுக்க போகிறதுல பார்த்தீங்கன்னா டீன்றது இல்லை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வில் கண்டினியூ திஸ் ஈக்குவேஷன். இருக்குங்களா? ஸோ த ஸ்க்ரோடிங்கர் ஈக்குவேஷன் கேன் பி எக்ஸ்பிரஸ் அஸ். ஸோ அந்த ஸ்க்ரோடிங்கர் வந்து இந்த ஈக்குவேஷன் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்கன்னா H cap psi equal to E psi அப்படின்னு சொல்கிறாங்க. H cap psi இது என்ன சொல்லணும், ஹெச் கேப், திஸ் இஸ் வாட் சை, சைனா பிஎஸ்ஐ, ஓகேங்களா? திஸ் சைலண்ட் பி. ஸோ ஹெச் கேப் சை ஈக்குவல் டு இசை. இல்லை ஹெச்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் கேப் ஹேமில்டோனியன் ஆப்ரேட்டர். சைன்றது வேவ் ஃபங்க்ஷன். இந்த வேவ் ஃபங்க்ஷன் சொன்னோம் இல்லையா, இந்த வேவ் ஃபங்க்ஷனை வச்சு தான் நம்ம அந்த ஃபீல்ட் ஆஃப் ஃபோர்ஸ் ஆஃப் எலக்ட்ரானுடைய மூமெண்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்க போகிறோம், ஓகேவா? அண்டு அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி, ஈன்றது என்னது, எனர்ஜி. எனர்ஜி இன் த சென்ஸ் போத் பொட்டன்ஷியல் அண்டு கைனட்டிக் எனர்ஜி. பொட்டன்ஷியல் அண்டு கைனட்டிக் எனர்ஜி, ஓகேங்களா? அகெயின் சை இஸ் அ வேவ் ஃபங்க்ஷன். வேவ் ஃபங்க்ஷன் த சென்ஸ் த வேவ் ஃபங்க்ஷன் அண்ட் இஸ் எ ஃபங்க்ஷன் ஆஃப் பொசிஷன் கோஆர்டினேட்ஸ், ஓகே, ஆஃப் த பார்ட்டிக்கல் and is denoted as psi x comma y comma z, where E is the energy of the system. So H cap indrathu Hamiltonian operator, psi indrathu energy, that is wave function udaya, that is wave function of the coordinates, that is x, y and z coordinates, okay. மூணு coordinate la எந்த position la electron vandu move avudhu அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஈன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி, எனர்ஜி ஆஃப் த சிஸ்டம். சிஸ்டம் இன் த சென்ஸ் எலக்ட்ரானுடைய சிஸ்டம் தான் சொல்கிறாங்க, மைக்ரோஸ்கோபிக் சிஸ்டத்தை அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஹெச் கேப் ஈக்குவல் டு இந்த எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுறாங்க, ஹெச் கேப் வந்து எவ்வளோ வேல்யூ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மைனஸ் ஹெச் ஸ்கொயர் பை 8π² எம் இன்டு டோ ஸ்கொயர் பை டோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டோ ஸ்கொயர் பை டோ ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் டோ ஸ்கொயர் பை டோ இசட் ஸ்கொயர் இன்டு ப்ளஸ் வி, ஓகேங்களா? அந்த ஹெச் கேப்புடைய வேல்யூ வந்து அவர் கொடுத்துட்டார். யார், எர்வின் வந்து ஸ்க்ரோடிங்கர் வந்து கொடுத்துட்டாங்க. என்னவா, ஹெச் கேப் ஈக்குவல் டு மைனஸ் ஹெச் ஸ்கொயர் பை 8π² எம் பை டோ ஸ்கொயர் இன்டு டோ ஸ்கொயர் பை டோ எக்ஸ் ஸ்கொயர், தட் இஸ் இதெல்லாம் வந்து கோஆர்டினேட்ஸ், எக்ஸ் ஒய் இசட் கோஆர்டினேட்டு. இது வந்து ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ. இது வந்து என்னது, வி, வெலாசிட்டி எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதை வந்து எப்படி என்னது, திஸ் ஈக்குவேஷன் கேன் பி ரீரிட்டன் அஸ், எப்படி ரைட் பண்ணுறாங்க, இந்த ஹெச் கேப் இருக்கு இல்லையா, ஸோ மைனஸ் ஹெச் ஸ்கொயர் பை 8π² எம் டோ ஸ்கொயர் பை இந்த சை இருக்கு இல்லையா, தட் இஸ் ஹெச் சை. நம்மளை ஃபார்முலா பார்த்தோம், ஹெச் கேப் சைன்னு தானே பார்த்தோம், ஓகேங்களா? அந்த ஹெச் கேப்பில் தான் இந்த இதை இந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட்டா இந்த சை வந்து நம்மளுக்கு காமனாக மல்டிப்ளை ஆகுது. மல்டிப்ளை ஆகும் போது இங்கே நம்மளுக்கு சை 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 அகைன் ப்ளஸ் வி இன்டூ சை ஈக்குவல் டு இ சை, ஓகேங்களா? இந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இந்த சை வந்து இதோட மல்டிப்ளை ஆகி வியர் கெட்டிங் தி சை ப்ளஸ் பி இங்கியர் ஆல்சோ வி சை. ஸோ தட் இஸ் ஆப்போசிட் சைட் இ சை. ஸோ இதை என்ன பண்ணுறாங்க, நெக்ஸ்ட்டு மல்டிப்ளை பை மைனஸ் 8π² எம் பை ஹெச் ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், ஹெச் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், 8π² எம் கேன்சல் ஆகிடும். வி ஆர் கெட்டிங் வாட், டோ ஸ்கொயர், இந்த டேர்ம் வருது பாருங்க, டோ ஸ்கொயர் ஒய், சாரி டோ ஸ்கொயர் சை பை டோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த டேர்ம் அப்படியே நம்மளுக்கு வருதுங்க, சரிங்களா? ப்ளஸ் 8π² எம் ப்ளஸ் பை ஹெச் ஸ்கொயர். இந்த இ வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், இ மைனஸ் பி ஈக்குவலுக்கு என்னான்னு பக்கம் வந்துச்சு, இது மைனஸ் ஆகிடுது. ஸோ மைனஸ் சை ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்ற ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடைக்குது. இது வந்து என்னது, ஃபைனலான எர்வினுடைய ஸ்க்ரோடிங்கரோட ஈக்குவேஷன், ஓகே. ஸோ த அபோவ் ஸ்க்ரோடிங்கர் வேவ் ஈக்குவேஷன் டஸ் நாட் கண்டெயின் டைம் அஸ் எ வேரியபிள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டீன்ற ஏதாவது ஒரு டேம் பார்க்குறீங்கன்னா இல்லை.
ஸோ அதனால தான் இந்த டைம் இண்டிபெண்ட் ஏற்கனவே பார்த்தோம். அதான் வந்து டைம் இண்டிபெண்ட் வேரியபிள். த டைம் இஸ் ஏ வேரியபிள் அண்ட் இஸ் ரெஃபர்ட் டுவர்ஸ் டைம் இண்டிபெண்ட். டைம் வந்து முக்கியம் கிடையாது. ஸோ ஸ்க்ராடிங்கர் வேவ் ஈக்குவேஷன், திஸ் ஈக்குவேஷன் கேன் பி சால்வ் ஒன்லி ஃபார் சர்டன் வேல்யூஸ் ஆஃப் த இ சர்டன் வேல் எனர்ஜின்ற சர்டன் வேல்யூஸ்க்கு மட்டும்தான் இது நம்மளால் ஒர்க் அவுட் பண்ண முடியும். எல்லா எனர்ஜி உள்ள எல்லா லெவல் எனர்ஜி உள்ள இது நம்மளுக்கும் ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ த டோட்டல் எனர்ஜி, தட் இஸ் த எனர்ஜி ஆஃப் த சிஸ்டம் இஸ் குவான்டைஸ். குவான்டைஸ்னா எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்குது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களா, எந்தெந்த லெவல் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ த பர்மிட்டட் டோட்டல் எனர்ஜி வேல்யூஸ் ஆர் கால்டு எய்ஜென் வேல்யூஸ். அந்த வேல்யூ வந்து என்ன சொல்கிறாங்க, எய்ஜென் வேல்யூன்னு சொல்கிறாங்க. அந்த கரஸ்பாண்டிங் வேவ் ஃபங்க்ஷன்ஸ் ரெப்ரசன்ஸ் த அட்டாமிக் ஆர்பிட்டல்ஸ். ஸோ அந்த வேவ் ஃபங்க்ஷன் மூவ் ஆகுது இல்லையா, அதுதான் வந்து அட்டாமிக் ஆர்பிட்டல்ஸ். ஸோ அட்டாமிக் ஆர்பிட்ஸ் என்னும்போது பார்த்து, ஆர்பிட்டால் என்னும்போது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து எங்கே இருக்குதோ அது அட்டாமிக் ஆர்பிட்டல்ஸ் நம்ம சொல்கிறோம். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ வெல்கம் ஸ்டூடெண்ட்ஸ். லாஸ்ட் கிளாஸில் நாங்கள் செல் தியரி பற்றி ஃபுல்லாக எடுத்துகிட்ருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செல் சைஸ் அண்ட் ஷேப்ஸ். ஸோ செல் சைஸ் அண்ட் ஷேப்ஸ், செல் சைஸ் அண்ட் ஷேப்ஸ்னு சொல்லும் போது செல்ஸுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இட் இஸ் வெரி வெரி மைக்ரோஸ்கோபிக் இன் நேச்சர். இட் இஸ் இட் கேனாட் பி சீன் த்ரூ அவர் நேக்கட் ஐ. ஸோ வித் த ஹெல்ப் ஆஃப் தி மைக்ரோஸ்கோப் வி வில் பி சீயிங் த செல்ஸ் அண்ட் த செல்ஸ் சைஸ் அண்ட் ஷேப்ஸ் வி வில் சீ இன் டிஸ்கிரிப்டிவ் மேனர். ஸோ செல் கிரேட்லி வெரி இன் சைஸ் ஷேப் அண்ட் ஆல்சோ இன் ஃபங்க்ஷன். ஸோ செல் உடைய சைஸ் ஷேப் அண்ட் ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து இட் கிவ்ஸ் அ டிஃப்ரெண்ட் வேரியேஷன். ஸோ இட் ஷோஸ் மெனி சைசஸ், மெனி ஷேப்ஸ் அண்ட் மெனி ஃபங்க்ஷன்ஸ். ஸோ குரூப் ஆஃப் செல்ஸ், யூ நோ தட் இன் யுவர் லோவர் கிளாஸஸ் யூ வில் பி ஸ்டடியிங் குரூப் ஆஃப் செல்ஸ் டுகெதர் வி வில் கால் இட் அஸ் டிஷ்யூஸ் அண்ட் குரூப் ஆஃப் டிஷ்யூஸ் வி வில் பி காலிங் இட் அஸ் வாட் ஆர்கன் அண்ட் குரூப் ஆஃப் ஆர்கன் வில் பி காலிங் இட் அஸ் ஆர்கன் சிஸ்டம். திஸ் குரூப் ஆஃப் ஆர்கன் சிஸ்டம் டுகெதர் வி வில் பி சேவ்ட் அஸ் அ லிவிங் ஆர்கானிசம் ஆர் அ லிவிங் பீயிங். ஸோ ஐ ரீட் நவ். செல் கிரேட்லி வேரி இன் சைஸ் ஷேப் அண்ட் ஆல்சோ இன் ஃபங்க்ஷன். குரூப் ஆஃப் செல்ஸ் வித் சிமிலர் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆர் கால் டிஷ்யூஸ். அஸ் ஐ செட் குரூப் ஆஃப் செல்ஸ் டுகெதர் வி வில் கால் இட் அஸ் டிஷ்யூ. They integrate together to perform similar function. That is, a group of tissue, a similar type of tissue will group or integrate together to perform a similar function. That is, for example, respiration or circulation, whatever it may be. Any particular function is performed by a particular type of tissue. That is, a group of cell, a same type of cell together to form a tissue, and this tissue will perform a particular function, and this group of tissue together is called as organ, and this group of organ together will be calling it as organ system, and this organ system like our respiratory system, circulatory system, digestive system, like that every organ system together we will be calling it as a living organism or simply an organism. So as cells according to their size and shapes we will be discussing in the later. So shape, so how it is differentiating in the shape, the shape of the cell vary greatly from organism to organism and within the organism itself. That is, a particular organism, for example bacteria, a bacteria may be in a different shape, either it is a round shape or a comma shape. Even though it is a bacteria, it performs a different shape. So that is written here, the shape of cell vary greatly from organism to organism, either it may be a bacteria or fungi or virus, or within the organism, within a bacterial group itself there are different type of shapes. So in bacteria, as I said, in bacteria cell shape vary from round
a round shaped bacteria, we'll be calling it as cocci shaped. Round shaped bacterial cell is cocci shaped. To rectangular shaped bacteria, so rectangular shaped bacteria, we will be calling it as rod shaped. So that is cocci shaped is like this, and rod shaped is like this. A bacteria cell will be looking like a round shape, and it is called as cocci shaped. And if it is in a rod shape, it is called rod shaped bacteria. So if we will come to virus, in virus shape of envelope varies from round to hexagonal. So round to hexagonal, hexagonal means like this, hexagonal like a honeycomb. You would have seen a honeycomb, it looks like this. This is the hexagonal shape. A virus may be varying in shape from round to hexagonal shape, and apart from this, T-shaped is also there. So virus exhibit these three shapes: round, hexagonal and T-shaped. So coming to fungi. Globular to elongated cylindrical cells, that is like this, like a filament it looks like. So cylindrical, elongated means just stretched, elongated cylindrical cells, and the spores of fungi vary, that is the spores are found here. From this spores only new cells of fungi will be generated, and these spores also will be in a particular shape. So in this tabular column you will be seeing the various sizes. So what is 1 centimeter? This is 1 by 100 meter. So 1 millimeter is 1 by 1000 meter and 1 by 10 centimeter. So if we come to the bacteria and virus or fungi shape, it will be indicated in the form mu meter. So mu meter is what? 10⁻⁶. 10⁻⁶ meter. So it is here. See, 1 mu meter. So 1 mu meter is 10⁻⁶. So this bacteria's size will be indicated in terms of mu meter. So what are all the other sizes? Nanometer. So nanometer is, this size is lesser than mu meter. So this nanometer is lesser than mu meter. Mu meter is lesser than millimeter. Millimeter is lesser than centimeter. So this nanometer is exhibited in the virus sizes. So virus sizes are indicated in terms of nanometer. So nanometer is, see how many zeros are there? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. So 10⁻⁷. So 1 angstrom. 1 angstrom you will be seeing 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. So 10⁻⁸. So these are all the different sizes, and especially the bacterial cells or the smaller cells are mainly mentioned or indicated in terms mu meter, and viruses are mentioned in terms of nanometer. So other things, 1 meter is, you can mention in some other way also. 1 meter is equal to 10 square centimeter, 10 cube millimeter, 10⁻⁶ mu meter, 10⁻⁹ nanometer and 10⁻⁩ angstrom. So you could be able to see this picture, and if you see this picture, this is a picture given, this picture is seen under the
பாக்கியம் எங்கள் கண்ணிலே நிறைவேறிடும் அந்த நாளிலே உலகம் போற்றிடும் எங்கள் பள்ளியே எஸ்ஆர்டி கல்வி பண்புகளை கண்ணினை போற்று கலைகள் யாவையும் கைவது பார்த்து பள்ளியின் பெயரை கேட்டால் சொல்லு எஸ்ஆர்டி லட்சியம் எங்கள் கண்ணிலே நிறைவேறிடும் அந்த நாளிலே உலகம் போற்றிடும் எங்கள் பள்ளியே எஸ்ஆர்டி கல்வி பண்புகளை கண்ணினை போற்று கலைகள் யாவையும் கைவசமாக்கு பள்ளியின் பெயரை கேட்டால் சொல்லு எஸ்ஆர்டி Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7.